ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி சட்டுன்னு சீக்கிரமாக எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மசாலாவுக்கு நம்ம 3 பெரிய வெங்காயத்தை எடுத்து அது நீளமாக கட் பண்ணிக்கலாம். பேன் வச்சு நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா வணங்கறதுக்கு வேண்டி மூடி வச்சிடுறோம். அப்புறம் அது கூட ஒரு தக்காளி நல்லா மசியறதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நம்ம மூடி வைக்கிறோம். வெங்காயம் மசிஞ்சதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது பச்சை மணம் மாற வரைக்கும் கிளறி நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை இது கூட சேர்த்திடலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வந்துடட்டும். நம்ம 2 மிளகாயும் இது கூட சேர்த்திக்கிறோம். நம்ம 1/2 கப்பு சுடு தண்ணி இது கூட சேர்த்துறோம். குக்கரில் வைக்கிறதுனா தண்ணியே வேண்டாம், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். எடை விட்டு நம்ம கிளறி இந்த மாதிரி கிரேவி வர்ற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருந்தால் போதும். சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது சிம்பிளாக இருக்குது, சீக்கிரமாக செஞ்சிடலாம்.